ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் டெக்னோ. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 500 MB 1000 MB வீடியோவை எப்படி நம்ம சின்னதாக கம்மி பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். அது நார்மலாக உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஒரு வீடியோ 16 MBக்கு மேலே அனுப்ப முடியாது. அந்த எம்பி எப்படி நம்ம கம்மி பண்ணி பெரிய வீடியோவையும் சின்னதாக மாற்ற போகிறோம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்க கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷன் தான். இது பார்த்தீங்கன்னா பிட் கம்பேக்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பிட் கம்பேக்ட்னு இருக்குது. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக ஒரு படம் டவுன்லோட் பண்ணுறதுனா எவ்வளோ ஒரு 500 MB வரும். ஓகேயா, அதை நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்லேயோ எதுலேயோ சென்ட் பண்ணுறதா இருந்தால் கூட அதை சென்ட் பண்ண முடியாது. அதை எவ்வளோக்கு எல்லாம் நம்ம கம்ப்ரெஸ் பண்ணுறோமோ இருக்குல்ல நம்பர் 1 பெஸ்ட்டு கன்வெர்ட்டர் அப்ளிகேஷன் இதான். ஓகே, இதை எப்படி நான் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். உங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் போங்க. கூகுள் ப்ளே ஸ்டோர் போய்ட்டு வீடியோ கன்வெர்ட்டர் இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வீடியோ கன்வெர்ட்டர் அண்ட் கம்ப்ரெசர்னு அதுதான் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட் ஒரு ஐக்கான் தான் ப்ளூ கலரில் இருக்குல்ல, அந்த ஐக்கான் ஓப்பன் பண்ணிங்கனாக்கும் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்கனாக்கும் இங்கே கீழே MP4 கன்வெர்ட்டர்னு பார்த்தீங்களா, நீங்கள் MP4 வீடியோ கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபுல் குவாலிட்டி வீடியோ இந்த ட்ரிம் அண்ட் கம்ப்ரெஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரிம் அண்ட் கம்ப்ரெஷர் அது ஓப்பன் பண்ணிங்கனாக்கும் இப்போது ஒரு வீடியோ நான் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த வீடியோட கிளாரிட்டி பாருங்கள். இந்த வீடியோட கிளாரிட்டி பார்த்துருப்பீங்க. இதோடைய சைஸ் 80 MB ஃப்ரெண்ட் 95 MB இந்த வீடியோட சைஸு. இப்போ நம்ம இந்த ரெசல்யூஷன் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பாருங்க, ரெசல்யூஷன் கீழே இருக்குல்ல ப்ளூ கலரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில், அந்த ரெசல்யூஷனில் இப்போ 640. இப்போ அதோடைய பீனா பிக்சர் குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ். அந்த P640Pன்னு இருக்குது பார்த்தீங்களா, அப்படி பண்ணிங்கனாக்கும் அதில் நீங்கள் வச்சு பண்ணிங்கனாக்கும் உங்களுக்கு இந்த வீடியோலேருந்து 22% வீடியோலேருந்து கம்மியாகும். அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோனா, இப்போது இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணிங்கனாக்க இதோடைய சைஸ் 54 MB மாறும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. பட் 54 MB மாறாது, பட் அதை விட கம்மியாக மாறும். இப்போ பாருங்கள், இப்போ நான் இந்த 240 வச்சு நான் இது பண்ணுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாகுது பார்த்தீங்கன்னா 89% கம்மியாகுது. இந்த வீடியோலேருந்து 90% 90% கம்மியாகிட்டு வெறும் 7 MB தான் அந்த வீடியோட சைஸ் 7 MB தான் காட்டுது. பட் 7 MB இருக்காது, ஒரு 3 MB 4 MB தான் இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். மேலே ரைட் ஹேண்ட் டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா ஒயிட் கலர் ரவுண்டாக, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கனாக்கா இதை நீங்கள் மெசேஜர்லேயோ வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் அனுப்பிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம கேலரியில் சேவ் பண்ணுவோம். இந்த வீடியோ ப்ராசஸோடைய கன்வெர்ட்டோடைய ப்ராசஸ் பாருங்கள், நல்லா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 1 நிமிட்லேயே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய வீடியோ நீங்கள் ப்ராசஸ் பண்ணாலும் சீக்கிரமாக கம்ப்ரெஸ் பண்ணி தந்துடும். அதாவது 1 நிமிஷத்துக்குள்ளே. இப்போ பாருங்கள், அந்த வீடியோ கம்ப்ரெஸ் ஆகிடுச்சு. கம்ப்ரெஸ் ஆகி
இப்போ 9 MB தான் அந்த வீடியோட சைஸ் வந்து 9 MB தான், வெறும் 9 MB தான். இப்போ அந்த வீடியோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ கிளாரிட்டிலாம் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே உங்கள் கமெண்ட்ஸையும் போடுங்க. இது போல் இன்னும் நம்ம பல வீடியோக்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னே உங்கள் சப்போர்ட் எப்போதுமே தேவை. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.